வணக்கம் மக்களே, நான் உங்கள் கனகவேல். ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. ஆக்சுவலாக ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு எனக்கு. அது நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக வேறு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி குயிக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டணும் அப்படிங்கிறதுக்கு வந்து வாட்டர் வாஷ் பண்ணுறது நம்மளே பண்ணால் எப்படி எஃபெக்டிவாக பண்ணலாங்கிறத பற்றி இன்றைக்கி ஒரு வீடியோவாக காட்டணுங்கிறது தான் எடுத்தேன். இந்த வண்டி என்னோடய பழைய வண்டி, என்னோடய கரிஸ்மா. ரொம்ப நாளாக நிற்கிது, வாஷ் பண்ணணும், மழையில் எல்லாத்துலேயும் நிற்கிது. ஸோ இன்றைக்கி அதை தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை, நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத டெக்னிக்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். என்கிட்ட ப்ரெஷர் வாஷர் இருக்குது, பட் ஆனால் பக்கெட் வாஷ் பண்ணுறவங்க, இல்லை டேப் வாஷ் பண்ணுறவங்க, பைப் வாஷ் பண்ணுறவங்க எப்படி பண்ணலாம், வீட்டிலே பண்ணலாம், எப்படி மெயின்டைன் பண்ணலாங்கிறதையும் குயிக்காக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டணும்னு நினச்சிருக்கேன். ஸோ அதை நம்ம பார்க்கலாம். லெட்ஸ் see. இது நீங்கள் பார்க்கலாம் மக்களை, இதுதான் நான் யூஸ் பண்ணுற ப்ரெஷர் வாஷர். இது வந்து நான் வந்து கோயம்புத்தூரில் தான் வாங்கினேன். இது வந்து ஒரு பேர் எனக்கு மறந்து போச்சு. இட்ஸ் மேட் இன் இண்டியா. கோயம்புத்தூரில் தான் இதோட ஃபேக்ட்ரி இருக்குது. இட்ஸ் அ சிம்பிள் பட் வெரி டியூரபிள் வாஷர். நான் தேவை, இந்த வாஷ் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ பேசிக்காக இந்த டூத் ப்ரஷ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயினில் இருக்கிற அந்த ஸ்லக்கு அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இது பொதுவாக வண்டியவே வாஷ் பண்ணுறதுக்கு. ஸோ இது க்ளவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் வண்டி வாஷ் பண்ணுறதுக்கு டிட்டர்ஜென்ட் லிக்விடை யூஸ் பண்ணுவேன் மோஸ்ட்லி. ஏன்னா இது துணிங்களுக்கே பயங்கர சாஃப்டாக, கலர் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஸோ வண்டிங்களோட பெயிண்ட்ஸும் டேமேஜ் பண்ணாது. எனி வாஷிங் லிக்விட் ஆர் வெஹிக்கிள் வாஷிங் லிக்விட் இஸ் ஆல்சோ டிட்டர்ஜென்ட் பேஸ்டு. ஸோ அதனால் திஸ் இஸ் ஓகே. இது வந்து ஒரு இந்த மாதிரி பம்ப் கூட அட்டாச் ஆகிற ஸ்ப்ரே யூனிட் இல்லை, ஃபோம் ஸ்ப்ரே இல்லைன்னா இந்த யூனிட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு பம்ப் ஸ்ப்ரே. இது கையில் வாஷ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை ரெகுலர் ஸ்ப்ரே வச்சுருக்கவங்க கூட இது ஒன்று வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு எல்லா ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸில், பெரிய எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸில் கிடைக்கும். அண்டு மைக்ரோஃபைபர் கிளாத்து. வண்டி ட்ரை ஆனதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறதுக்கு பிளெயின் ரேகு, பிளெயின் துணி, ஒரு ட்ரை க்ளீன் கிளாத்து. வண்டியை துடைக்கிறதுக்கு மைக்ரோஃபைபர் கிளாத்து. இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம், எல்லாத்தையும் இருக்கணும்னு நினைக்கிறது. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு தென் ஃபைனல் டச்சு பாலிஷ். இட்ஸ் அ வேக்ஸ் பாலிஷ் தாங்க, எக்ஸ்ட்ரீம்லாம் ஒன்றும் கிடையாது. இது நான் மோட்டோ மேக்ஸ் வச்சுருக்கேன், நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க, உங்கள் இஷ்டம் தான். ஸோ வேக்ஸ் பாலிஷ் இஸ் குட் ஃபார் த ஃபைனல் டச். ஸோ ஒரு முக்கியமான விஷயம், வாட்டர் பம்ப் வச்சுருக்கவங்கெல்லாம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்ப்ரே எந்த மாதிரி இருக்குங்கிறது. ஸோ நீடில் மாதிரியும் இருக்கும், இல்லை வைடாக அந்த ஸ்ப்ரெட் ஆன மாதிரியும் அடிக்கும். ஸோ இதை வைடாக ஸ்ப்ரெட் ஆனது மாதிரி இருக்கிறது ஃபோர்ஸாக க்ளீன் பண்ணாது, நீடில் மாதிரி இருக்கிறது பயங்கர ஃபோர்ஸாக க்ளீன் பண்ணும். ஸோ நீடில் மாதிரி இருக்கிறது வந்து ஆக்சுவலாக பெயிண்ட்டையே டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப முக்கியமாக எல்லோரும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது என்னோடய முக்கியமான விஷயம். ஒரு பக்கெட் வாஷோ இல்லைன்னா டேப்லேருந்து வாஷ் பண்ணுறவங்களுக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் நிறைய தண்ணி யூஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்காக வண்டிக்கு ஒரு குயிக் ரின்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. இது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியோட மேலே இருக்கிற லேயர் ஆஃப் சாண்டு, அந்த ஆயில், டர்ட், க்ரீஸ் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிவிடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சோப் ப்ரிப்பரேஷன் போகும்போது அந்த சோப் இன்னும் எஃபெக்டிவாக வேலை செய்யும். முக்கியமான ஒரு விஷயம், நான் அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வண்டியோட செயின் க்ளீனிங். அது வந்து வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் கியரில் போட்டு சென்டர் ஸ்டாண்டில் இருக்கும்போது வாட்டர் ப்ரெஷரில் வச்சு தான் அடிப்பேன். இது வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஓரிங்ஸ் இருக்கிற ஆயில் ஓரிங்ஸ் இருக்கிற செயினில் கூட இன்னும் நல்லா க்ளீன் ஆகும். ப்ளஸ் ஓரிங் டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. எல்லா சைட்லேருந்தும் க்ளீன் பண்ணும்போது அந்த டஸ்ட்டு, டர்ட்டு, அந்த ஆயில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். அப்புறம் ஒரு டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி எல்லா டைரெக்ஷன்லேயும் அப்படியே நீங்கள் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா போதும், லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து அதுவே க்ளீன் பண்ணி எடுத்துரும். ஸோ இதுவே பேசிக்காக போதும். இது வந்து பேசிக் ப்ரிப்பரேஷனுக்கு ரெடி பண்ணி வச்சிடும். சோப் வாஷ் பண்ணி ரெடி பண்ணும்போது இன்னும் செயின் க்ளீனாக இருக்கும். இது எண்ட் ஆஃப் த வாஷ், அதாவது வண்டி வாஷ் பண்ணிவிட்டு நான் அது வீடியோ பார்ப்பேன், அப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து சோப் வாஷ் ப்ரிப்பரேஷனுக்கு ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ஜஸ்ட் என்னோடய டிட்டர்ஜென்ட் லிக்விடும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ரெஷர் வாஷில் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து லிக்விடாக
சோப் லிக்விடாக ஆட்டோமேட்டிக்காக வண்டி கோட் பண்ணும். இது ஃபோர்ஸாக அடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது மேலே இருக்க ஆயில் கிரின் அப்புறம் அந்த டர்ட் ரெசிடியூ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ ஒன்ஸ் அது கொஞ்சம் அதுக்கப்புறம் ஒரு தடவை ஒரு தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது இட் வில் பி பர்ஃபெக்ட்லி க்ளீன். ஸோ நீங்கள் இதில் பார்க்கலாம் வாஷ்மெட் யூஸ் பண்ணியிருக்கேன். வாஷ்மெட்டுங்கிறது அந்த கையில் போட்டிருக்க அந்த மைக்ரோ ஃபைபர் பேஸ்டு க்ளவ்ஸ் மாதிரி இருக்குது. இது ஏன் இது மாதிரி யூஸ் பண்ணுறேன்னா கை எல்லா இடத்துலையும் நல்லா போய் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஒன்று, ரெண்டாவது வீல் ரிம்ஸு ஸ்போக்ஸ் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் இன்னும் ஈஸியாக இருக்கும். ஒரு துணி வச்சு பண்ணுறதும் பெரிய கஷ்டம் கிடையாது. பட் ஆனால் இந்த மாதிரி விஷயம் வச்சுருக்கிறது வந்து உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். ப்ளஸ் உங்கள் கையும் தேவையில்லாமல் டர்ட் ஆகாது. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். ப்ளஸ் இதில் பார்க்கலாம் நீங்கள் என் கை இன்னும் ஈரமே ஆகலை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு க்ளீனாக ஒரு ப்ரொசீஜரில் பண்ணும்போது ஒரு மிஷின் வச்சு நம்ம வாஷ் பண்ணும்போது நம்ம கை ஈரமாகிற அளவுக்கு கூட வேலையே இருக்காதுங்க. ஸோ அந்தளவுக்கு கிளியராக நம்மளால் வந்து வாட்டர் வாஷ் பண்ண முடியும். வாட்டர் வாஷ்னாலே நம்ம கையை மெஸ்ஸியாக ஆக்கிக்கணும், டர்ட்டி ஆக்கிக்கணும், இல்லைனா வந்து ஈரம் பண்ணிக்கிட்டு இது ரொம்ப கஷ்டம், இதுக்கு நம்ம கஷ்டப்படணும்னு நினச்சிங்கன்னா நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி எதுவுமே பண்ண தேவையில்லை இஃப் யூ ஆர் வெரி குட் அட் இட். ஸோ நீங்கள் இப்போது இந்த வீடியோலேயே பார்க்கலாம். ஆக்சுவலாக வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட்டு சோப் அண்ட் ஒரே ஒரு தடவை தேய்ச்சி வாஷ் பண்ணேன். அதுக்கப்புறமே வண்டி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த ப்ரெஷர் வாஷிங் ப்ளஸ் அந்த சோப் ப்ரிப்பரேஷன் ப்ளஸ் அந்த தேய்ச்சி வாஷ் பண்ணது வாஷ்மிட்டோட குவாலிட்டி ஆஃப் க்ளீனிங், அதுக்கப்புறம் ஃபுல் வாஷ் இதை முடித்ததுக்கப்புறம் வண்டி எந்த டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் வண்டியை வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் சென்டர் ஸ்டாண்ட்லேருந்து இல்லைன்னா பேடாக் ஸ்டாண்ட்லேருந்து இல்லை சென்டர் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு சைட் ஸ்டாண்டில் நிறுத்திடுங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வண்டிக்கு மேலே பாடியில் இருக்கிற தண்ணி வந்து அதுவாகவே அதை நம்ம தொடச்சி எடுத்துருவோம். இன்டர்னலாக ஒரு சில பார்ட்ஸ்லாம் உள்ளெல்லாம் நிற்கும் தண்ணி. அது வண்டி சாஞ்ச மாதிரி நிற்கும் போது தானாக ட்ரைன் ஆகிடும். ஸோ இது எந்த வண்டிக்காக இருந்தாலும் சேம் ஆப்ளிகேஷன் தான். சூப்பர் பைக்காக இருந்தாலும் சரி, சின்ன பைக்காக இருந்தாலும் சரி, ஆப்ளிகேஷன் ப்ராசஸ் இஸ் சேம். அதனால் வந்து வண்டி வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணியோடு இருக்கும்போது ஒரு 10 minutes வண்டியை சைட் ஸ்டாண்டில் நிறுத்திடுங்க. க்ளீனான ஒரு ட்ரையான பிளேஸில், டஸ்டியான பிளேஸில் நிறுத்தாதீங்க. க்ளீனான ட்ரையான பிளேஸில் சன்லைட்டில் வேணும்னா நிறுத்துங்க, அது உங்கள் இஷ்டம். இட்ஸ் நாட் கோயிங் டு பி பேட். ஆனால் வந்து நீங்கள் கரெக்டான டிட்டர்ஜென்ட்டோ இல்லைனா கரெக்டான க்ளீனிங் லிக்விடோ யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சன்லைட்டில் நிறுத்துங்க. அது இல்லைனா தட் கேன் கிவ் யூ அன் எஃபெக்ட், பெயிண்ட் டேமேஜ் அந்த மாதிரி. ஸோ அது மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் என் வண்டியை சைட் ஸ்டாண்டில் நிறுத்திட்டேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம் உள்ளே இருந்தெல்லாம் எவ்வளோ தண்ணி வந்து ட்ரெயின் ஆகுது, ட்ரிப் ஆகுதுன்னு. ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஆனால் இது ஒரு ப்ரொசீஜருங்கிறனால உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறனால நான் சொன்னேன். ஸோ எஸ். ஸோ எஸ், துடைக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா மிச்சம் இருக்கிற டஸ்ட், வாட்டர் இல்லைன்னா சோப் ரெசிடியூ எதுவாக இருந்தாலும் இப்போது துடைச்சி எடுத்துகிட்டு இப்போது வண்டி ஆல்மோஸ்ட் ட்ரை ஆகிடுச்சு. பெருசாக ஹார்ட் ஒர்க் பண்ணி துடைக்கணும்னு இல்லை. பட் ஆனால் இன்னும் டீட்டெயில்டாக ஒரு சில இடங்கள்லாம் துடைச்சி எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ அதெல்லாம் துடைக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு சான்ஸ்